ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆரோக்கியமான முருங்கைக்கீரை சூப் எப்படி செய்து தான் பார்க்க போகிறோம். இந்த கிளைமேட்டுக்கு ரொம்பவே நல்லது. ஸோ அதுக்கு நமக்கு தேவை முருங்கைக்கீரை. ஒரு 4 கொத்து முருங்கைக்கீரை எடுத்து நல்லா இந்த மாதிரி உருவி எடுத்துக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சு முருங்கைக்கீரை இலைகளை நல்லா இந்த மாதிரி நெய் விட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி இந்த விழுதை ஒரு பேனில் ஊற்றிட்டு வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்த்து கூடவே கொஞ்சம் மிளகாத்தூள், சீரகத்தூள் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு இறக்கினா அருமையான முருங்கை சூப் ரெடிங்க. ஸோ இதனுடைய ஃபுல் டீட்டெயில் வீடியோ நம்மளுடைய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கீழே லிங்க் கொடுக்குறேன், மிஸ் பண்ணாமல் செக் பண்ணுங்கள். தேங்க்யூ.